ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக். இன்னைக்கு நம்ம சேனலில் மருந்து குழம்பு, காய்ச்சல் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த குழம்புக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இந்த இன்க்ரீடியன்ட்ஸோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் அங்கே போய் பார்த்துக்கலாம். 20 பல் பூண்டு, 1 இன்ச்சுக்கு இஞ்சி, அதை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 10 சின்ன வெங்காயம், கொஞ்சமாக புளி, 4 வரமிளகா, 1 ஸ்பூன் மல்லி, சித்திரத்தை 1 துண்டு, திப்பிலி 4 பீஸ், வால் மிளகு 1 ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன், அப்புறம் கடைசியாக நல்லெண்ணெய் 4 ஸ்பூன். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் காய வச்சுக்கோங்க. அதில் 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் வரமிளகா, கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு சீரகம், திப்பிலி, மிளகு, சித்திரத்தை இது 4 ஆட் பண்ணிக்கலாம். இதை 1 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. நெக்ஸ்ட்டு பூண்டும் இஞ்சியும் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விடுங்க. பூண்டு அரைவாசி வதங்கினதும் சின்ன வெங்காயமும் புளியும் ஆட் பண்ணிக்கலாம். புளி வேண்டாம்னு நினச்சிங்கன்னா சின்ன சைஸ் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சித்திரத்தை, மிளகு, திப்பிலி இது எல்லாத்துலேயுமே மருத்துவ குணங்கள் ஜாஸ்தியாக இருக்குது. அதுவும் குறிப்பாக சளி, இருமல் இதெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கான மருத்துவ குணங்கள் அதில் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த நாட்டு மருந்து பொருட்கள் எப்பயுமே வீட்டில் ஸ்டாக் வச்சுருங்க. அப்போதான் காய்ச்சலோ இருமலோ வந்தால் டக்குன்னு நம்ம ஒரு மிளகு ரசம், இந்த மருந்து குழம்பு இதெல்லாம் வீட்லேயே செஞ்சு நம்மளுடைய காய்ச்சலை குணப்படுத்திக்க முடியும். இது நல்லா வதங்கிடுச்சு, ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை இலையும் நல்ல இம்யூனிட்டி கொடுக்கும். சாதாரணமாக குழம்புல போட்டால் குழந்தைங்களாம் தூக்கி எரிஞ்சிருவாங்க. ஸோ இந்த மாதிரி அரைச்சி பண்ணுற குழம்புலலாம் போட்டிங்கன்னா அவங்களுக்கு போட்டதும் தெரியாது, சாப்பிடவும் செஞ்சுருவாங்க. சூடு ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இதை அம்மியில் வச்சு அரைச்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். மறுபடியும் அதே கடாயை வச்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ அரைச்சிட்டு வந்த பேஸ்ட்டை போட்டுடலாம். கூடவே மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு போட்டுடலாம். 4லேருந்து 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. காய்ச்சல் வந்தால் நம்மளுக்கு டேஸ்ட்டே தெரியாது, ஒரு மாதிரியாக இருக்கும், வாயெல்லாம் ஒரு மாதிரி கசப்பாக இருக்கும். நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா ஏதாவது காரமாக சாப்பிடணும் போல் இருக்கும். அந்த மாதிரி காரமாக சாப்பிடணும்னு நினைக்கிறப்ப இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். காய்ச்சலும் சரியாயிடும், உடம்பும் தேறிடும், நம்மளுக்கு ஒரு நல்ல இம்யூனிட்டி கொடுக்கும். அடிக்கடி அடுக்கு தும்மல் வரவங்களுக்கு, சைனஸ் இருக்கிறவங்களுக்கு, அஜீரண கோளாறு, வயிறு உப்பசம் இந்த மாதிரி எல்லாமே சரியாயிடும். மழை காலத்தில் அடிக்கடி நிறைய பேருக்கு சளி பிடிக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க சும்மா மாத்திரை போட்டுட்டு இருக்க முடியாது. இந்த குழம்பு வச்சு சாப்பிட்றப்ப உங்களுக்கு உணவு முறையிலேயே நீங்கள் உங்களுடைய சளி இருமலை குணப்படுத்திக்க முடியும். குழம்பு கொதிச்சிருச்சு, இதை ஆஃப் பண்ணிக்கலாம். கடைசியாக இதில் 1 துண்டு வெல்லம் சேர்க்குறேன். இந்த குழம்பு கொஞ்சம் புளிப்பும் காரமாக இருக்கும். ஸோ அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துருக்கேன். எந்த ஒரு மீலுக்கு அப்புறமும் நீங்கள் வெல்லம் சேர்த்த கடலை மிட்டாயோ எள்ளு மிட்டாயோ சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா உங்கள் உணவில் இருக்கிற நியூட்ரியன்ஸ் அத்தனையுமே உங்கள் பாடி அப்சர்வ் பண்ணும். வெல்லம் சேர்த்தா குழம்பு டேஸ்ட்டாகவும் இருக்கும், நம்மளுக்கு நல்ல நியூட்ரிஷனும் கிடைக்கும். இது ஒரு பாத்திரத்தில் நம்ம ஊற்றி வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, காய்ச்சல் குழம்பு செஞ்சாச்சு. சூடான சாதத்தில் இந்த மருந்து குழம்பை ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். காய்ச்சல் எல்லாம் அப்படியே பறந்து போயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரக்ஷி டாக்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.